ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ரிட்ஜ் டூர் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க. இதுதான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜுனால யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் க்ளீனிங்க்கு கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வாழைப்பழத்தை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக மேலே வச்சுருக்கோம். தேவைப்படுறப்ப ஈஸியாக எடுத்து சாப்பிட்றதுக்காக இங்கே வச்சுருக்கோம். அடுத்ததாக இது மேகி கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். அதிகமாக மேகி சாப்பிட்றதுல என் பையனுக்கு பிடிக்குன்றதுனால இப்போ ஏதாவது செஞ்சு கொடுப்பேன். இது முட்டை வந்து ட்ரே வந்து ஃப்ரிட்ஜோட வந்தது தான், வேறு வாங்கலை. இதே யூஸ் பண்ணியிருக்கேன். முட்டை எப்போதும் வெர்டிக்கல் சைஸில் வைக்கணும், ஏன்னா ஹையஸ்ட் பாயிண்ட்டு முட்டையோட மேலேயும் கீழே இருக்கும். ஸோ இப்படி வச்சுட்டா முட்டை உடையாமல் இருக்கும். முட்டை கொஞ்சம் இங்கே வச்சுருக்கேன், மிச்சம் முட்டைகளை வந்து உள்ளர வச்சுருக்கேன். அதை அப்புறம் காமிக்கிறேன். சேமியா பாக்கெட்டு வாங்கினது இருக்குது, அதை இப்போ காலி பண்ணணும் டிஃபன் பண்ணி. இது வந்து பாயசம் செய்கிற பாக்கெட்டு. என் பையனுக்கு ரொம்ப பிடிக்குன்றதுக்காக அவன் கேட்குறப்ப கொஞ்சம் எடுத்து பாயசம் செஞ்சு கொடுப்பேன். இந்த பிஸ்கட் பாக்கெட்டு கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். வெளியிலையும் கொஞ்சம் இருக்குது, அது காலியானதும் இதை எடுத்து வெளியில் வச்சுப்பேன். அதே மாதிரி ரஸ்க்கும் வந்து வெளியில் கொஞ்சம் இருக்குது, அது காலியானதும் திரும்ப அதை எடுத்து வச்சுருப்பேன். லாக்டவுனால் கொஞ்சம் நிறையா வாங்கி வச்சுருக்கேன், இல்லைன்னா கொஞ்சமாக அப்பப்போ தேவைப்படுறப்ப வாங்கிப்பேன். நார்த்தங்காய் ஜூஸ் போடுறதுக்காக வச்சுருக்கேன். மார்னிங் எழுதும் இந்த ஜூஸை குடிச்சிட்டு வந்தேன்னா பித்தத்துக்கு ரொம்ப நல்லது, அதுக்காக வச்சுருக்கேன். கொஞ்சம் ஊறுகாய் போட்டாச்சு. இந்த மாங்காய் கொஞ்சம் குழம்புக்காகவும் பச்சடி போடுறதுக்காகவும் வச்சுருக்கேன். ஃப்ரீசரில் இந்த ட்ரே வந்து ஃப்ரிட்ஜோட வந்தது தான். ஜூஸ் போட்டால் கொஞ்சம் ஐஸ் க்யூப் எடுத்துக்குவேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஐஸ் க்யூப் யூஸ் பண்ணுறதில்ல. அடுத்ததாக மிச்சம் உள்ள முட்டையே இதில் வச்சுருக்கேன். இதுலேயும் வெர்டிக்கல் சைஸில் தான் இப்போதும் அடுக்கி வச்சுருப்பேன். கொஞ்சம் உடையாமல் இருக்குங்கிறதுக்காக இது மாதிரி வச்சுருக்கேன். இது பச்சை மிளகாய் கொஞ்சமாக இருக்குன்றதுனால இந்த பாக்ஸில் போட்டிருக்கேன், இனி தான் வாங்கணும். இது நார்த்தங்காய் ஊறுகாய். ஆயில் அதிகமாக சேர்க்காதனால வெளியில் வச்சா பூத்து போயிடுது. ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், தேவைப்படுறப்ப எடுத்து சாப்பிட்டுக்கிறது. சாப்பாட்டோட நம்ம எப்போவுமே நார்த்தங்காய் ஊறுகாய் கொஞ்சம் சேர்த்துட்டோன்னா நல்ல செரிமானம் ஆகும். இந்த ட்ரேயில் தக்காளி இருக்குது. லாக்டவுனால் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன், இல்லைனா கொஞ்சமாக தான் எப்போதும் வாங்கி வச்சுப்பேன். இதில் மாவு இருக்குது. மாவு வந்து 3 days ஒன்ஸ் அரைச்சி வச்சுக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரிட்ஜில் அதிகமாக ஸ்டோர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இது கருவேப்பிலை பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன், காஞ்சி போயிடாமல் இருக்கிறதுக்காக. எப்போதும் கருவேப்பிலை வந்து காம்பு ரிமூவ் பண்ணிவிட்டு வச்சுக்கணும், அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கொஞ்சம் வரும். அதுக்காக காம்பு ரிமூவ் பண்ணிவிட்டு தான் நான் இப்போ இந்த பாக்ஸில் போட்டிருக்கேன். இந்த வாளியில் பூ இருக்குது, ஏன்னா பூவை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி டைட்டான வாளியில் மூடி வச்சுட்டா ஸ்மெல்லும் வர மாட்டுது. அதே மாதிரி பூவும் 3 days இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பூ கொஞ்சம் பாதி கட்டி இருக்குது, கொஞ்சம் கட்டாமல் இருக்குது. இனிமேல் தான் கட்டணும். இந்த டிப்ஸ் என் ஃப்ரெண்டு தான் சொல்லி தந்தாங்க, அதை தான் நான் ட்ரை பண்ணேன், நல்லா யூஸ் ஆகுது. இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இருக்குது. இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். மாதுளம்பழம் இருக்குது, அடுத்து கொஞ்சம் 2 ஆரஞ்சு பழம் இருக்குது. மாம்பழம் கொஞ்சம் பாதி பழுத்துருக்கு. வெளியில் வச்சா ரொம்ப பழுத்துருந்ததுக்காக உள்ளே வச்சுருக்கேன். பாதி பழுத்தது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். அடுத்ததாக கொஞ்சம் காய்கறிகள்லாம் இருக்குது. கொஞ்சம் காய்கறி கம்மியாக தான் இருக்குது. சவுச்சவ் கொஞ்சம் இருக்குது. சவுச்சவ் என் பையனுக்கு பிடிச்ச ஐட்டம்ன்றதுனால டெய்லி என்ன குழம்பு வச்சாலுமே சவுச்சவ் போட்டுருவேன். இது பீட்ரூட்டில் நிறைய அயன் இருக்கிறதுனால இதுவும் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பொரியல் பண்ணி சாப்பிடுவேன். எனக்கு அயன் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இதை எடுத்துக்கிறேன். இது மாங்காய் எதுக்காக வச்சுருக்கேன்னா, மாங்காய் ஊறுகாய் போடணுன்னு ஆசையாக இருந்ததுனால வச்சுருக்கேன். வாழைக்காய் கொஞ்சம் நிறையா வச்சுருக்கேன். இது வந்து இன்றைக்கி ஈவினிங் பஜ்ஜி போட்டு செய்யணும், அதுக்காக வச்சுருக்கேன். கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் முள்ளங்கி கொஞ்சம் இருக்குது பாருங்கள். எப்போதும் முள்ளங்கி வாங்குறப்போ அதில் லீஃப் இருந்துச்சுன்னா லீஃப் இருக்கிற முள்ளங்கி வாங்கலாம், இது சீக்கிரம் கெடாமல் இருக்கும். இப்போ வாங்குறப்போ லீஃப் இருந்தது, அதனால நான் இப்போ இதை வாங்கியிருக்கேன். இப்போ இது உள்ளே வச்சிடலாம். காய்கறிகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இல்லாதது நிறையா இருக்குது, அதெல்லாம் வாங்கணும். இது கொஞ்சம் சின்ன சைஸு ஃப்ரிட்ஜு தான், எங்கள் வீட்டுக்கு இந்த அளவுக்கு போதுமானது. அதனால தான் நாங்கள் இந்த சைஸ்க்கே பார்த்து வாங்கினோம். க்ளீனிங்கும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. வீக்லி ஒன்ஸ் நான் அதை க்ளீன் பண்ணிவிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.